செத்துரு. நான் சொன்னேன்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக போச்சு அவனுக்கு அடிக்கிறது. அந்த ஸ்னைப்பர் கிடைச்சபடியா தலையில் போட போட ஆசையாக இருந்தது ஏன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்ட். இன்னும் 3 பேர். ஓ இன்னும் ஒருத்தன் இவன் ஒருத்தன் நானும் அவரும் அருண், அப்போ 2 பேர். இன்னும் ஒருத்தன் அவர் அங்கே இருக்காரு. ஐயோ என்ன இப்படி சேர்ற அவரோட சத்தம் வந்துருச்சு. ஐயோ போட்டா அப்போ அவர்கிட்ட அடிக்கலாம் போகணும். எப்படி திறந்தா அடிச்சு 50 வச்சுக்க. அந்த ஓடி வரானா அந்த அதுக்கிட்ட பாத்துட்டீங்களா? பாத்துட்டேன். இந்த வால்ல கவர் எடுங்க. இந்த வால்ல கவர் எடுங்க. இந்த முன்னுக்கு போங்க. அது இல்ல முன்னுக்கு இருக்கிற வால்ல கவர் எடுங்க. எடுக்கலாம். அதுல இருங்க. ரைட். ஓகே. எழுமி நில்லுங்க. அது வீட்டுக்குள்ள இருக்கானோ. இந்த கீழே வாஞ்சவன் இப்ப. அப்படி அவசரப்படாங்க. கிரனைட் இல்லையாண்ணா? முன் போடலாம் வேண்டியதா? நைஸ். ஓகே. Oh man, 50th chicken. Sama.